ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. டாக்டர் ஷர்மிகா அவங்க வந்து ஒரு சூப்பரான டிப் வந்து சொல்லியிருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைனஸ், வீசிங், ஆஸ்துமா இந்த மூணுக்கும் வந்து ஒரு 5 வகையான பொடி வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதை வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது என்னென்ன பொடி அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. கண்டங்கத்திரி பொடி, தூதுவளைங்க, ஆடாதோடா பொடி, துளசி, தும்பை பொடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து ஒரு பவுல்லையோ இல்லை ஒரு பிளேட்லேயோ போட்டு நல்லா எல்லாத்தையும் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. நார்மலாக பார்த்திங்கன்னா துளசி, தூதுவளை எல்லாம் நம்ம ஈஸியாக வீட்லேயே வளர்த்தலாம். சளி இருந்ததுன்னா டக்குன்னு 2 துளசி இலை கூட நம்ம பிச்சு வாயில் போடுறோம். அதே மாதிரி தூதுவளை வச்சு நம்ம ரசம் கூட செஞ்சு சாப்பிட்றோம். இப்போது இந்த எல்லா பொடி வகையும் சேரும்போது நம்ம உடம்புல வந்து சளி வந்து நெஞ்சில் கட்டியிருந்தாவோ இல்லை வறட்டு இருமல் வந்தாவோ இந்த பொடி வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றில் வந்து அவங்க எடுத்துக்க சொல்கிறாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல ஆர்கானிக்கான தேனில் வந்து மிக்ஸ் பண்ணி காலையில் எழுந்திரிச்சோன்னே சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பிட்டோன்னே தண்ணி குடிக்கக்கூடாதாமாங்க. சாப்பிட்டோன்னே அந்த தொண்டையிலேயே போய் அது வந்து நல்லா உடம்புல போய் சேரும்போது எப்பேற்பட்ட சளியோ இல்லை ஆஸ்துமா, வீசிங், அந்த மூச்சுக்குழாய் பிரச்சனை எது இருந்தாலும் வந்து இது இப்போ சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டரு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கலந்து வரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொடி வகைகள் எல்லாமே உடம்புக்கு சூடுதாங்க. அதனால் இதை எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக தண்ணி வந்து தாராளமாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் உடம்புக்கு வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. இந்த ஆஸ்துமா, சைனஸ், வீசிங் பிரச்சனை இருக்கவங்க வந்து இந்த பொடியை வந்து 3 மாதம் தொடர்ந்து எடுக்க சொல்கிறாங்க. எடுக்கும்போது கண்டிப்பாக அதுலேருந்து க்யூர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க. நான் வந்து குட்டீஸ்க்கு சளி தொந்தரவுக்காக தான் கொடுத்தேங்க. எனக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுது. இதை வந்து ஒரு சம்படத்துலேயோ இல்லை வந்து ஒரு கிளாஸ் ஜார்லேயோ போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டாக்டர் ஷர்மிகா அவங்க சொல்கிற டிப்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே உடம்புக்கு எந்த வகையிலையும் வந்து கெடுதல் பண்ணாத மாதிரி தான் இருக்குது. நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பொடியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோடைய ரிசல்ட்டு நீங்கள் வந்து ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். சாதாரணமாக சளி, இருமல் இருக்கிறவங்க வந்து இது ஒரு 5 டேஸ் எடுத்தாவே நமக்கு வந்து ஒரு நல்ல க்யூர் வந்து கிடைக்குங்க. குழந்தைங்க வந்து ஒரு 1/2 டீஸ்பூனும் பெரியவங்க வந்து 1 டீஸ்பூனும் எடுத்துக்க சொல்கிறாங்க. காலையில் வந்து 3:30 to 5:30 அந்த டைமிங்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க வந்து அந்த டைம் எந்திரிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான் இல்லைங்களா? எந்திரிச்சிட்டாங்கன்னா கொடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு 6 o'clock எந்திரிச்சாங்க அப்படின்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து குழந்தைங்க வாயில் வச்சு விட்ருங்க. அதை அப்படியே மெல்லமாக அவங்கள வந்து சாப்பிட சொல்லுங்கள். தண்ணி வந்து குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. அப்போ தான் வந்து அந்த பயன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து உடம்பு வந்து ஈஸியாக அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் உமாவிருந்தகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.